ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ ரொம்ப நாளாக ஆச்சு நம்ம வீடியோ போட்டு. ஒரு நாள் ஆகுது. ரொம்ப நாளாக இல்லை, ஒரே நாள் தான். ஸோ தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, என்னடா கந்தரகோலமாக வச்சுருக்கான் இவனுக்கு, தம்ப்நெயிலே வைக்க தெரியலையாட்டுந்து அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ வைக்க தெரியும், இருந்தாலே கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு ஒரு இதுக்காக தான் இந்தமாரி வச்சுருக்கேன். ஸோ நிறைய பேர் யோசிச்சு இருந்திருப்பீங்க, ஸோ தம்ப்நெயில் என்ன இப்படி இருக்குன்னு. ஸோ அதனால தான் சொல்லிட்டேன். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் ஏர்னிங் ஆப் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெறித்தனமான ஏர்னிங்கு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் ரெடியும் பார்த்தீங்கன்னா 5 ரூபா தான், வெறும் 5 ரூபா தான். ஸோ நீங்கள் 20 ரூபா ஒரு நாளைக்கு ஏர்ன் பண்ணலாம் ஈஸியாக. 20 ரூபா 2 ஃபோட்டோ வச்சா 20 ரூபா கிடச்சிரும். ஸோ கிடைச்சோடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வெய்வர், ஸோ வீடியோவில் காமிச்சிருப்பேன், ஸோ உங்களுக்கு வந்துடும். அப்புறம் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட், ஒரு 10லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நானும் வித்ரா போட்டுட்டேன், பட் எனக்கு இன்னும் ரிசீவ் ஆகலை. ஸோ என்னன்னு தெரியல, பார்ப்போம், வெயிட் பண்ணுங்கள். இல்லை 10 நிமிஷமா இல்லை ஒரு நாளா எனக்கு சரியாக தெரியல. 10 நிமிஷம் சொன்னாங்க, பட் எனக்கு சரியாக தெரியல. ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. நாளைக்கு வந்தால் கூட நான் குரூப்பில் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ உங்களுக்கு இதேமாரி ஏர்னிங்ஸ்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஆல் என்ற ஐக்கானை டச் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்களும் மறக்காமல் நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுவீங்க. அது எனக்கு நல்லா தெரியும். ஸோ உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பும் இருக்குது, நம்ம சேனலில் வாட்ஸ்அப் குரூப்பும் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கோங்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு. ஸோ டெலகிராம் ரெண்டுத்துலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்களும் நான் போடுற அப்பயே நீங்களும் ஏர்ன் பண்ணணும். ஏன்னா நான் வீடியோ மேக் பண்ணுறது கொஞ்சம் லேட்டாகும். ஸோ இப்போ வர ஆப்ஸ் எல்லாம் எதுவும் அவ்வளோ லான்ச் ஆகவே மாட்டேங்குது. ஸோ அதனால தான் ஏதோ 1-2 கிடைக்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் உடனே போட்டு தரேன். ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பாருங்கள். ஸோ ஏற்கனவே ரொம்ப பேசியாச்சு. ஸோ இந்த ஆப்புக்கான லிங்க்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நான் நேராக ஆப்பில் போயிடுவேன். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணுறது உங்களுக்கு எப்படின்னு தெரியலைன்னா நான் சொல்லிடுறேன் ஒரு ரவுண்டு. ஸோ உங்கள் ஃபோன் நம்பர், அப்புறம் அந்த ஃபோன் நம்பருக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 4 டிஜிட் நம்பர் இருக்கும். அந்த 4 டிஜிட் நம்பர் அப்படியே பார்த்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே பாஸ்வேர்டு ஒரு 5 நம்பர் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்து இது பண்ணிக்கோங்க. கொடுத்தீங்களா இப்படி தான் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் பேஜ் வரும். ஸோ இப்படி தான் வரும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப், ஸோ அதுக்கப்புறம் லைக்கு, அப்புறம் டெலகிராமு, இன்ஸ்டாகிராமு, ஸோ அதுமாரி ஏதோ ஒரு எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம எப்பயும் யூடியூபே கொடுப்போம். ஸோ கீழே பாருங்கள், பேமெண்ட் எடுத்துகிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ வரதெல்லாம் எதுவுமே பேமெண்ட் அவ்வளோ வரமாட்டு இருக்குது, ஏன்னு தெரியல. ஸோ எல்லாம் கிரிப்டோவுக்கெலாம் மாறுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் நம்ம கிரிப்டோவை பற்றி எனக்கு அவ்வளோ கொஞ்சம் தான் தெரியும். ஸோ அதனால தான் நான் இன்னும் இது பண்ணாமல் இருக்கேன், இல்லைனா கிரிப்டோவை பற்றி போட ஆரம்பிச்சிருவேன். ஸோ இந்த இடத்துல உங்களோட இதை டச் பண்ணிக்கோங்க. ஸோ டச் பண்ணி 2 ரிசீவ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்கள் ஃபோட்டோ வச்சுக்கோங்க. ஸோ விஐபியெல்லாம் யாரும் போடாதீங்க. ரீசார்ஜ் பண்ணி ஏதாச்சும் அமௌண்ட்டு லாஸ் ஆகிடுச்சா என்னை கேட்கக்கூடாது. விஐபிலாம் போடாதீங்க. திடீர்னு நாளைக்கு விஐபி போட்டால் தான் பேமெண்ட் தருவோம் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் சொன்னேன்னா ரீசார்ஜ்லாம் பண்ணாதீங்க. நானும் பண்ண மாட்டேன், நீங்களும் பண்ணாதீங்க. அந்த அமௌண்ட்டே நம்மளுக்கு வேணாம். ஏன்னா திடீர்னு பேண்ட் ஆகிடுச்சுன்னா அப்புறம் ப்ரோ நீங்கள் தான் ப்ரோ சொன்னீங்க ரீசார்ஜ் பண்ண சொல்லி அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ விஐபிலாம் நிறைய இருக்குது, 10,000 ரூபா 20,000 ரூபா வரைக்கும் இருக்குது. பட் பேமெண்ட் வருமா அப்படின்னா டவுட்டு தான். ஸோ பேமெண்ட் வரும் அப்படின்னு ஒரு இதில் தான் நம்ம போடுறோம். ஸோ பேமெண்ட் வருதும் வராதும் எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஸோ யூஸ் பண்ணி வைங்க. பேமெண்ட்டு கொடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் தான் யூஸ் பண்ணுறோம். இப்போலாம் எந்த ஆப்பும் வரமாட்டேது, என்ன பண்ணுறது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல சும்மா நான் ஏதோ ஒரு பேங்க் ஒன்று கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச உங்களோட ஓன் பேங்க்கு, பிடிச்ச பேங்க்கில் உங்கள் ஓன் பேங்க்கை கொடுத்து ஃபில் பண்ணிக்கோங்க.
செக்யூர் பேங்க் கொடுத்துட்டேன். ஸோ ஃபண்டு பாஸ்வேர்டு லாகின் பாஸ்வேர்டுனா ஃபண்டு பாஸ்வேர்டு பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச 4 நம்பரை போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அதுதான் ஃபண்டு பாஸ்வேர்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணலாம். ஸோ இன்வைட் பண்ணி நிறைய பண்ணலாம். இங்கே இருக்குது பாருங்கள் இன்வைட் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இன்வைட் ஃப்ரெண்ட் இந்த அழுத்தி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை நிறைய பேர் இன்வைட் பண்ணிக்கோங்க. ஸோ காப்பி பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் உங்கள் டீம் இன்கம், ஸோ எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்கலாம், எத்தனை பேர் இன்கம் இருக்குது.